ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஐஎஃப்பி வாஷிங் மிஷின். ஆனால் எல்லா வாஷிங் மிஷினும் இந்த ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி ட்ரம்மை சுத்த முயற்சி பண்ணும். நல்லா அந்த வீடியோ பாருங்கள். ஆனால் ட்ரம்மை தூக்கி சுற்றவே முடியாது, துணியே பேலன்ஸ் ஆகாது. இதுக்கு மொத்தம் 2 காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணம் எடுத்திங்கன்னா மோட்டரில் கார்பன் அந்த மாதிரியான இஷ்யூ வரும். கார்பன் ரெட்டக்டர் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். ரெண்டாவது பிசிபி போர்டை செக் பண்ணணும். பிசிபி போர்டு எந்த ஃபால்ட்டும் இல்லைனா. மூணாவது இதுக்கு ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் வரும். அப்படி இல்லைனா ஒயர், அதாவது இன்புட் ஒயர், பவர் ஒயர் டைரெக்டாக வருது இல்லை, மிஷினுக்கு ஃப்ளக்னு சொல்லி அனுப்புறீங்களே, அந்த ஷாக்கெட்டுக்குள்ளே நியூட்ரலோ ஃபேஸோ ஷார்ட்டாக இருந்தால் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா. ரெண்டாவது சுவிட்சு போர்ட்லேயே வர ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று தனியாக கொடுத்துருப்பாங்க. ஐஎஃப்பியில் ஸ்பெசிஃபிக்காக வரும். அந்த சுவிட்சு ஆன் ஆஃப் ஒழுங்காக ஆகலனாலும் இந்த மாதிரி மிஷின் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஃபஸ்ட்டு அந்த சுவிட்சை டைரக்ட் பண்ணி பார்த்துட்டு, இல்லை உங்கள் ஃப்ளக்கு வேறுனா ஃப்ளக்கில் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸ் மேனை கூப்பிடுங்க. சர்வீஸ் மேனை தான் இந்த டிப்ஸை தான் பார்ப்பாங்க. சரிங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.